ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து கோபி டிக்கா மசாலா பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து கோபி வந்து மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கர்ட் பவுல் எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் வந்து சில்லி பவுடர் போட போகிறேன். அப்புறம் வந்து ஜீரகத்தூள், சால்ட்டு தேவைக்கேற்ப. இப்போ இது வெறும் நம்ம மேரினேட் ப்ராசஸ் மட்டும்தான் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ நம்ம வந்து இந்த மேரினேட்டுக்கு வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த டிக்கா மசாலா. இது வந்து இதில் தான் வந்து நம்ம கோபியை மேரினேட் பண்ண போகிறோம். கோபி கூட நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன பீஸ் பொட்டேட்டோவும் கேப்சிகமும் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து க்யூப்டு ஆனியனும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து டிக்கா ரெடி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த கோபியை வந்து நல்லா அலசி உப்பு தண்ணியில் அலசிட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த லைம் ஜூஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour நம்ம இந்த மேரினேட் பண்ண வெஜிடபிள்ஸை ஊற வச்சுக்கணும். நம்ம இப்போ இந்த கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து தண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் இந்த கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு 3 சின்ன வெங்காயம், என்கிட்ட 3 சின்னதாக இருந்தது, அதனால் 3 நம்பர். உங்கள்கிட்ட மீடியம் சைஸ் இருந்ததுன்னா 2 போதும். இந்த வெங்காயம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேக வைக்க போகிறோம். இது வந்து நார்த் இந்தியன் கிரேவிஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த பேஸ் மசாலா ஸ்மூத் கிரேவி வருது இல்லைங்களா, அதோட சீக்ரெட் இது தான். பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கேப்சிகம், ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ இதிலே வந்து உங்களுக்கு ஒரு 4 to 5 கேஷ்யூஸு, அதுக்கப்புறம் மெலன் சீட்ஸு சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் கிடைக்கும். அது கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவிக்கு ஒரு திக்னஸ் வரும். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இது நல்லா வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3/4 குக் ஆகணும். இது குக் ஆகிட்டப்புறம் இதை நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு, அப்புறம் தக்காளியும் வந்து அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டர் ஃப்ரை பண்ணி அந்த ஆயில் விட்டு அந்த கிரேவி விட்டு வெளில வர வரைக்கும் குக் பண்ணிவிட்டு, அப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் நம்ம இது பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ண போகிறோம். அது இன்னொரு ப்ராசஸில் நான் க்ளீனாக சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த வெங்காயம், கேப்சிகம், முந்திரி பருப்பு, அந்த வாட்டர்மெலன் சீட்ஸ்லாம் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நம்ம மையாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த வெஜிடபிள்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்ம பேனில் வந்து அதே பேனில் திருப்பி கொஞ்சம் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஜீரகம் தாளிச்சுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஆனியன் பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுறோம். நம்ம இது வந்து ஒரு 3 to 4 minutes இது குக் ஆன அப்புறம், நம்ம ஏற்கனவே இது வந்து முக்கால்வாசி குக் பண்ணிட்டோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம இது குக் பண்ணிட்ட அப்புறம் அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஆனியன் பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓரளவு குக் பண்ணிட்டோம். அது பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஆயிலெலாம் வந்து மேலே ஃப்ளோட் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ண போகிறேன். இதுவும் வந்து நம்ம எந்த அளவு குக் பண்ணோம் அப்படின்னா ஆயில் பிரிஞ்சு வரணும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து இப்போ இந்த மசாலாஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் இதில். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
இந்த மசாலா பேஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகுத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், தனியாத்தூள் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன் நான். ஏன்னா அதுலேயும் நம்ம வந்து மேரினேஷன்லேயும் வந்து நம்ம ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஸோ அந்த மேரினேஷனுக்கு சால்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரேவிக்கும் நீங்கள் சால்ட்டு மேட்ச் பண்ண ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அப்புறம் தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் வந்து இப்போ நல்லா வந்து இந்த மசாலா ஸ்பைஸ் பவுடர்ஸும் இந்த ஆனியன் டொமேட்டோ கிரேவி வந்து நல்லா உங்களுக்கு குக் ஆகணும். ஆயில் பிரிஞ்சு வரணும் அதில். அந்தளவுக்கு நம்ம இதை குக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இதில் போட்டுட்டு இன்னொரு கொஞ்சம் நேரம் அந்த வெஜிடபிள்ஸ் வந்து முக்கால்வாசி டன் இல்லையா, அது மீதி குக் ஆகணும், 1/4 குக் ஆகணும். இந்த கிரேவியில் போட்டு அதை நம்ம குக் பண்ண போகிறோம். இப்போ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இந்த வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த 3/4 குக் பண்ண வெஜிடபிள்ஸை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவியில் நீங்கள் கொஞ்சம் இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வார்ம் வாட்டரை ஆட் பண்ணுங்கள். கோல்டு வாட்டரை ஆட் பண்ணிடாதீங்க. அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதுவாகிடும். அதனால் வார்ம் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது போதும். என்னோடய வந்து செமி கிரேவியாக தான் எனக்கு வேணும் அந்த வெஜிடபிள். ஸோ நான் வந்து இப்போ இது வெஜிடபிள் குக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் லிட்டு போட்டு மூடிட்டு போகிறேன். இப்போ நான் வந்து இந்த வாட்டர் ஆட் பண்ணிட்ட அப்புறம் இது குக் ஆகிட்டுருக்கு. நான் சால்ட் கொஞ்சம் செக் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டது, நான் அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அதேமாரி நீங்களும் தேவையான காரம் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போது நீங்கள் ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நார்த் இந்தியன் கிரேவிஸ்லாம் வந்து ஒரு ஸ்வீட்டிஷ் டேஸ்ட் ஒன்று இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒரு டொமேட்டோ கெச்சப் இருந்ததுன்னா அது சும்மா ஒரு 1/2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட அந்த ஸ்வீட்னஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி வச்சுட்டு அது வந்து நீங்கள் என்ன எப்போ ஆட் பண்ணணும், நீங்கள் இறக்கும் போகும்போது தான் அதை ஆட் பண்ணணும். இறக்கிறதுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் முன்னாடி ஆட் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கிக்கலாம்.